Hi guys, I'm Tish. Welcome to GNK Birds World. Guys, இன்னைக்கு வீடியோ போனோம்னா நம்ம லாஸ்ட் வீடியோலேயே சொல்லியிருந்தோம் கிவ் அவே கொடுக்கலாமா அப்படின்னு கேட்டிருந்தேன். ரெண்டாவது வந்து ஓட் செக்ஷனில் வந்து ஓட் பண்ணுங்கன்னு சொல்லியிருந்தேன். கிட்டத்தட்ட வந்து 1K, அதாவது ஒரு 1000 பேர் வந்து ஓட் பண்ணியிருக்காங்க. ஸோ அதில் கிட்டத்தட்ட 800 பேர்த்துக்கு மேலே வந்து எங்களுக்கு கிவ் அவே வேணும்னு தான் சொல்லியிருக்காங்க. ஸோ நீங்கள் கேட்ட மாதிரியே கண்டிப்பாக வந்து நம்ம கிவ் அவே வந்து நடத்திடலாம். இன்றைக்கி தேதி பார்த்தீங்கன்னா 9ஆம் தேதி, நவம்பர் மாதம் 9ஆம் தேதி. ஸோ இன்றைக்கி நைட்டு 12 மணிக்குள்ளே நான் சொல்கிறத வந்து நீங்கள் கமெண்ட் பண்ணிடணும். ஸோ அது என்ன ஏது எல்லாமே வந்து போக பார்க்கலாம். ஸோ ஃபஸ்ட்டு வந்து ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். ஏன்னா இதுதான் இங்கே வந்து கிவ் அவேல வந்து ஸ்டார்டிங் வீடியோ. ஸோ கேம் வந்து எப்படி நடக்க போகுது எல்லாமே வந்து இந்த வீடியோவில் தான் சொல்ல போகிறோம். ஸோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். நான் வந்து மோஸ்ட்லி வந்து எந்த வீடியோ வந்து ஷேர் பண்ணுங்கன்னு நான் எதுலேயும் சொல்ல மாட்டேன். ஆனால் இந்த வீடியோ வந்து உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் வந்து ஒரு வேளை மறந்துட்டால் கண்டிப்பாக வந்து ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா இன்றைக்கி நைட்டு 12 மணிக்குள்ளே நீங்கள் கமெண்ட் பண்ணி ஆகணும். ஸோ அதுக்கப்புறம் நீங்கள் என்ன தான் கமெண்ட் பண்ணாலும் வேஸ்ட்டு, கிவ் அவேல வந்து உள்ளே என்ட்ரு ஆக முடியாது. ஸோ அதனால் கிவ் அவேல பார்ட்டிசிபேட் பண்ணுறதுக்கு இன்றைக்கி நைட்டு 12 மணிக்குள்ளே நீங்கள் கமெண்ட் பண்ணிடணும். இப்போ வாங்க நம்ம கேம்குள்ளே போகலாம். ஸோ இந்த கேம் பார்த்தீங்கன்னா உங்கள் இடத்துல நான் வந்து ஒரு வியூவராக இருந்தேன்னா கண்டிப்பாக அந்த கேமில் பார்ட்டிசிபேட் பண்ணுவேன்னு எனக்கு தோணும். ஸோ அந்தளவுக்கு வந்து ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான கேமு. ஸோ வாங்க கேம்குள்ளே போயிடலாம். ஸோ ஃபஸ்ட்டு நீங்கள் பார்க்குற பேர் பார்த்தீங்கன்னா டபுள் ஃபேக்டர். ஸோ நம்ம மொத்தம் 10 பேர் போட்டிருக்கோம், அது உங்களுக்கு எல்லாத்துக்குமே தெரியும். ஸோ இந்த டபுள் ஃபேக்டரோட பேர் பார்த்தீங்கன்னா தூம் 1. ஸோ DHOOM தூம் 1. ஸோ இதுக்கு வந்து தூம் 1ன்னு வந்து நம்ம பேர் கொடுத்துருக்கோம். ஸோ இது இனிமேட்டு தான் உங்களுக்கு புரிய போகுது நம்ம எப்படி கேம் விளையாட போகிறோன்னு. ஸோ நல்லா கூர்ந்து கவனிங்க. ஸோ இந்த டபுள் ஃபேக்டரோட பேர் வந்து தூம் 1. அடுத்தது வந்து செகண்ட் பேர் பார்க்கலாம். ஸோ ஆல்ரெடி சொன்ன மாதிரி தான் இது ரெண்டுமே வந்து பைடு. ஸோ இதுதான் வந்து செகண்ட் பேர். ஸோ இதோட பேர் பார்த்தீங்கன்னா தூம் 2, அதாவது DHOOM தூம் 2. ஸோ இதுதான் வந்து ஸோ இது மாதிரி மொத்தம் 10 பேருக்கு வந்து நம்ம 10 பேர் கொடுக்க போகிறோம். அடுத்தது நீங்கள் பார்க்க போகிற பேர் பார்த்தீங்கன்னா தேர்டு பேர். ஸோ நம்ம வந்து கரெக்டாக லைனாக வந்துட்டுருக்கோம். ஸோ இந்த பேரோட பேர் பார்த்தீங்கன்னா தூம் 3. ஃபீமேல் வந்து கிளியர் விங்கு, மேல் வந்து பைடு. அடுத்த பேர் பார்த்தீங்கன்னா தூம் 4. ஸோ இந்த தூம் 4 பார்த்தீங்கன்னா நமக்கு பிடிச்ச பேர் வயலட் பேர். அது என்னடா தூம்னு கேட்டிங்கன்னா, ஸோ தூம் சீரீஸில் வந்து மொத்தம் 3 பாகம் வந்திருக்கு. ஸோ 4th சீரீஸ் எப்போ வரும் நானும் ரொம்ப நாளாக வெயிட் பண்ணுறேன். ஸோ அதே மாதிரி தான் இந்த பேருக்கு வந்து எப்போ தான் முட்டை வச்சு சிக்கு வருமோ நானும் வெயிட் பண்ணிட்டுருக்கேன். அதனாலே இந்த பேருக்கு வந்து தூம் 4ன்னு டைட்டில் கொடுத்துருக்கோம். அடுத்த பேர் பார்த்தீங்கன்னா ஸ்கை ப்ளூ பேர். ஸோ மேலும் ஸ்கை ப்ளூ, ஃபீமேலும் ஸ்கை ப்ளூ. ஸோ இந்த பேரோட பேர் பார்த்தீங்கன்னா தூம் 5. இப்போ வரைக்கும் வந்து நம்ம தூம் 5 வரைக்கும் பார்த்துருக்கோம். ஸோ இப்போ வந்து உங்களுக்கு ஒரு பெரிய டவுட்டு, ஸோ ரொம்ப கஷ்டமாக இருக்க போகுது இந்த கேமு. என்ன ரீசன்னா, நான் காமிச்ச 5 பேருமே ஓரளவுக்கு நல்லா பழகின பேராகவே வந்துருச்சு. வெறும் 4 நாள் விட்டு 4 நாளில் பழகிருக்குன்னா அப்போ எவ்வளோ பெரிய விஷயம்னு பார்த்துக்கோங்க. இப்போ வரைக்கும் நம்ம லைனாக வந்துட்டு இருக்கோம். ஸோ அடுத்த பேர் பார்த்தீங்கன்னா தூம் 6. ஸோ இதோட ஃபீமேல் பார்த்தீங்கன்னா ரெட் ஐ, மேல் பார்த்தீங்கன்னா ரிசசிவ் பைடு. ஸோ இந்த பேரோட பேர் பார்த்தீங்கன்னா தூம் 6. இப்போ வரைக்கும் யாரெல்லாம் ஸ்கிப் பண்ணி பார்த்துட்டு இருக்கீங்கன்னு தெரில. ஸோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பார்த்துட்ருங்க. எனக்கு தெரிஞ்சு உங்கள் பொறுமையை ரொம்ப சோதிக்கிறேன்னு நினைக்கிறேன். ஸோ ஏன் வந்து இவ்வளோ இன்ட்ரோ கொடுத்துட்ருக்கோன்னா, ஏன்னா இந்த கேமோட ஃபஸ்ட்டு வீடியோவே இதுதான். இந்த கிவ் அவேக்கு வந்து இந்த வீடியோ தான் அஸ்திவாரம்னு நினைக்கிறேன். ஏன்னா எல்லா பேருக்கும் வந்து என்னென்ன பேர் கொடுத்துருக்கோன்னு இதை சொன்னால் தான் உங்களுக்கு புரியும். ஸோ அப்போ தான் கமெண்ட் செக்ஷனில் ஈஸியாக கமெண்ட் பண்ணுறது கரெக்டாக இருக்கும். ஸோ அதனால தான். ஸோ அடுத்து நம்ம பேர் பார்க்கலாம். அடுத்து வந்து க்ரீன் கலர் பேர் தான். ஸோ இந்த பேரோட பேர் பார்த்தீங்கன்னா தூம் 7. மேலும் க்ரீன் தான், ஃபீமேலும் க்ரீன் தான். ஸோ இதோட பேர் பார்த்தீங்கன்னா தூம் 7. நான் ஏன் ஒவ்வொன்றுக்கு 2 ட்ரூப்பு சொல்கிறேன்னா, அப்போ தான் உங்கள் மனசில் பதியும் தூம் 1 எது, தூம் 2 எது, தூம் 3 எது அப்படின்னு. ஸோ இப்போ வரைக்கும் நம்ம தூம் 7 வரைக்கும் பார்த்துருக்கோம். நெக்ஸ்ட் பேர் பார்த்தீங்கன்னா தூம் 8. ஸோ மேலும் வந்து ரிசசிவ் பைடு, ஃபீமேல் வந்து ஒரு பைடு. ஸோ இதோட பேர் பார்த்தீங்கன்னா தூம் 8. அடுத்த பேர் பார்த்தீங்கன்னா கிளியர் விங் ஃபீமேலு, மேல் வந்து ஒரு பைடு. ஸோ இதோட பேரோட பேர் பார்த்தீங்கன்னா தூம் 9. லாஸ்ட் அண்ட் ஃபைனல் பேர். ஸோ கேமுக்கு எண்டு வந்திருக்கோம். ஸோ இந்த பேருக்கு மேல் பார்த்தீங்கன்னா ஒரு கிரே, ஃபீமேல் பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்கை ப்ளூவு. ஸோ மொத்தம் 10 பேர் முடிஞ்சிருச்சு. ஸோ இதோட பேர் ஆப்வியஸ்லி தூம் 10. இப்போயும் வந்து ஓரளவுக்கு கேம் வந்து அண்டர்ஸ்டாண்ட் பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ ஃபஸ்ட்லேருந்து நான் சொல்கிறேன். ஸோ இப்போ நீங்கள் வந்து நோட் பண்ணிக்கோங்க. மொத்தம் வந்து நம்ம 10 பேர் காமிச்சிருக்கோம். ஸோ தூம் 1லேருந்து தூம் 10 வரைக்கும் மொத்தம் 10 பேர் காமிச்சிருக்கோம். ஸோ இப்போ நீங்கள் என்ன பண்ண போகிறீங்கன்னா, நைட்டு 12 மணிக்குள்ளே, ஸோ இன்றைக்கி தேதி பார்த்தீங்கன்னா 9ஆம் தேதி நவம்பர் மாதம். ஸோ இன்றைக்கி நைட்டு 12 மணிக்குள்ளே உங்களுக்கு வந்து எந்த பேர் வந்து அடுத்த வாரம் ஞாயிற்றுக்கிழமை, அதாவது தீபாவளிக்கு அடுத்த நாள் ஞாயிற்றுக்கிழமை, எப்பயும் போல் ஞாயிற்றுக்கிழமை நம்ம நாள். ஸோ அதோட அப்டேட் வந்து உங்களுக்கு வந்துக்கிட்டே இருக்கும். ஸோ அன்றைக்கி சாயங்காலம் ஒரு 7 மணி 8 மணி போல் கண்டிப்பாக நம்ம வீடியோ போடுவோம் ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும். ஸோ அன்றைக்கி வந்து நான் வீடியோ போடுவேன். ஸோ நீங்கள் என்ன பேர் வந்து செலக்ட் பண்ண போகிறீங்க, உங்களுக்கு வந்து அந்த ஞாயிற்றுக்கிழமைக்குள்ளே, ஸோ வர இன்னும் ஒரு 7 நாள் இருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ இந்த 7 நாளுக்குள்ளே எந்த பேர் வந்து ஃபஸ்ட்டாக வந்து உங்களுக்கு எக்கு வைக்க போதோ, ஸோ அதோட பேரை வந்து கீழே மென்ஷன் பண்ணி கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இப்போ எக்ஸாம்பிளுக்கு வந்து ஒரு தூம் 5 தான் வந்து எக்கு வைக்க போகுது அப்படின்னு உங்களுக்கு தோணுச்சுன்னா, இன்றைக்கி நைட்டு 12 மணிக்குள்ளே கமெண்ட் செக்ஷனில் வந்து தூம் 5 அப்படின்னு வந்து டைட்டில் கொடுத்து, ஸோ அதுக்கப்புறம் உங்களோட கான்டாக்ட் நம்பர் அல்லது இமெயில் ஐடி,
ஸோ ரொம்ப ரொம்ப முக்கியம். ஒரு 99% வந்து இமெயில் ஐடி வந்து கொடுக்குற மாதிரி ட்ரை பண்ணுங்கள். இந்த வீடியோ வந்து யாராவது பெரியவங்க பார்த்துட்டு இருந்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து நம்பர் கொடுக்காம உங்களுக்கு கண்டிப்பாக ஏதோ ஒரு இமெயில் ஐடி இருக்கும். ஸோ உங்களை காண்டாக்ட் பண்ணுறதுக்கு எனக்கு வந்து ஒரு இமெயில் ஐடி தேவைப்படுது. ஸோ உங்களோட இமெயில் ஐடி என்ன கொடுக்கணுமோ அதை வந்து கீழே கமெண்ட் பண்ணிடுங்க. ஸோ மொத்தம் 2 வந்து மென்ஷன் பண்ணணும். ஸோ Doom 1 Doom 2 அப்படின்னு வந்து Doomோட பேர் போட்டு பக்கத்தில் வந்து ஏதோ ஒரு நம்பர் போட்டு நீங்கள் ரெடி பண்ணிக்கோங்க. ஸோ அதுக்கப்புறம் உங்களோட காண்டாக்ட் நம்பர் அல்லது இமெயில் ஐடி கொடுங்க. முக்கால்வாசி நீங்கள் இமெயில் ஐடி கொடுக்குற மாதிரியே ட்ரை பண்ணுங்கள். ஏன்னா காண்டாக்ட் நம்பர் மூலிமா எந்த பிரச்சனை வேணாலும் வரும். ஸோ அதனால் நான் காண்டாக்ட் நம்பர் கொடுக்க வேணாம் தான் நான் சொல்லுவேன். ஸோ கண்டிப்பாக வந்து நீங்கள் இமெயில் ஐடி கொடுக்குற மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். ஸோ அதான் வந்து பெஸ்ட்டு எல்லாத்துக்குமே. இப்போ ஓரளவுக்கு உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். ஸோ 2 விஷயம் நான் சொல்லிட்டேன். ஃபஸ்ட்டு வந்து கமெண்ட் செக்ஷனில் இந்த மாதிரி வந்து கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ அது யாராக இருந்தாலும் ஓகே, யார் வேணாலும் கமெண்ட் பண்ணுங்கள். நைட்டு 12 மணிக்குள்ளே, திரும்ப சொல்கிறேன், நைட்டு 12 மணிக்குள்ளே. நாளைக்கு அதாவது நீங்கள் நைட்டு 12 மணிக்கு மேலே 1 நிமிஷம் போனாலும் கண்டிப்பாக வந்து நான் எதையுமே வந்து சேர்த்திக்க மாட்டேன். இன்றைக்கி நைட்டு 11:59 நான் எல்லாத்தையுமே வந்து உங்களோட கமெண்ட்ஸ் எல்லாத்தையுமே வந்து ஸ்க்ரீன்ஷாட்டு இல்லைன்னா ஸ்க்ரீன் ரெக்கார்ட் பண்ணிடுவேன். ஸோ அதுக்கப்புறம் நீங்கள் என்ன தான் கமெண்ட் பண்ணாலும் அது கிவ்அவேல வந்து கான்டெஸ்ட் பண்ண முடியாது. ஸோ அதனால் இன்றைக்கி நைட்டுக்குள்ளே நீங்கள் கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ அது உங்களுக்கு எந்த பேர் வந்து முட்டை வைக்க போகுது ஃபஸ்ட்டாக அப்படின்னா அதை வந்து நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். 2வது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம், இப்போ வந்து நிறைய பேத்துக்கு ஒரு டவுட் வரும். ஸோ இப்போ நீங்கள் சொல்லிட்டீங்க இந்த ஞாயிற்றுக்கிழமை வந்து ஒரு 3-4 பேர் வந்து அட் அ டைமில் எக் வச்சிருச்சு. ஸோ இப்போ வந்து யாருக்கு நீங்கள் வின்னர் அனௌன்ஸ் பண்ணுவீங்க அப்படின்னு நீங்கள் சொல்லுவீங்க. ஸோ இப்போ எக்ஸாம்பிளுக்கு வந்து ஒரு Doom 1, Doom 3, Doom 5, Doom 10 இப்போ இந்த 4 பேருமே எக் வச்சிருக்கு. ஸோ இதுக்கு வந்து யார் வின்னர் அனௌன்ஸ்மெண்ட் பண்ண போகிறோன்னு பார்த்தீங்கன்னா எந்த பேர் வந்து அதிகமாக எக்கு லே பண்ணியிருக்கோ ஸோ அந்த பேர் தான் வந்து வின்னு. ஸோ இப்போ நீங்கள் எக்ஸாம்பிளுக்கு இப்போ Doom 2 வந்து ஒரு 3 முட்டை வைக்குது, Doom 1 2 முட்டை வைக்குது அப்படின்னா Doom 2 தான் வின்னர். ஏன்னா 3 முட்டை எக்கு லே பண்ணியிருக்கு. ஸோ அதுதான் வின்னர். ஸோ அதுதான் அதே மாதிரி தான். எனக்கு தெரிஞ்சு இந்த கேம் வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்க போகுதுன்னு நினைக்கிறேன். ஸோ கண்டிப்பாக அடுத்த சண்டே யார் வின்னர் ஆக போகிறீங்கன்னு பார்க்கலாம். இப்போ திரும்ப ஒரு டவுட் வரும், ஒருவேளை வந்து இப்போ ஒரு 300 பேர் வந்து கமெண்ட் பண்ணுறீங்கன்னு வச்சுக்கோங்க, அதில் ஒரு 100 பேர் வந்து வின்னே ஆயிடுறீங்க. இப்போ எக்ஸாம்பிளுக்கு ஒரு Doom X, ஸோ இதுதான் வந்து வின்னர் அப்படின்னு வந்து நம்ம அனௌன்ஸ் பண்ணுவோம் நம்ம ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு. ஸோ அப்போ வந்து ஒரு 100 பேருமே வின் ஆகுறீங்கன்னா அடுத்த ஒரு கேம் இருக்குது. ஸோ அதுதான் செகண்ட் கேமு. எப்படி இருந்தாலும் ஒருத்தருக்கு மட்டும்தான் இந்த பேர் வந்து நம்ம கொடுக்க போகிறோம். ஸோ அது என்ன ஏது எல்லாமே வந்து இன்னமேட்டு வர வாரத்தில் நான் அனௌன்ஸ் பண்ணிகிட்டே வரேன் ஒவ்வொரு வீடியோலையும். இன்னமேட்டு கிவ் அவே அனௌன்ஸ்மெண்ட் பார்த்தீங்கன்னா அடுத்த சண்டே தான் வரப்போகுது. ஸோ அடுத்ததில் யார் ஜெயிக்க போகிறீங்க எல்லாமே பார்க்கலாம். ஸோ இப்போ ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷனுக்கு வருவோம். ஏன்னா கிவ் அவேனால எல்லாமே ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் வரும். என்னடா உன்னோட புது சேனல் GNK Vlogs சப்ஸ்கிரைப் பண்ணி வாட்ஸ்அப் அமுச்சு விடணுமான்னு கேட்பீங்க. ஸோ அப்படிலாம் வந்து நான் சொல்லவே மாட்டேன். ஏன்னா நமக்கு ஏகப்பட்ட மெசேஜ் இருக்குது, அது பார்க்கறதுக்கே நமக்கு டைம் இல்லாமல் வேலைக்கு போயிட்டுருக்கோம். ஸோ கண்டிப்பாக அந்த மாதிரி சப்ஸ்கிரைப் பண்ணி வாட்ஸ்அப்பில் அமுச்சு விடுங்க, அதெல்லாம் நான் பார்க்கவே சொல்லவே மாட்டேன். ஸோ 2வது வந்து நீங்கள் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்தாலுமே ஓகே தான். ஸோ அது எதாக இருந்தாலுமே நீங்கள் கண்டிப்பாக வந்து கிவ் அவேல கலந்துக்கோங்க. ஓகே, இந்த வீடியோ இதோட ஸ்டாப் பண்ணினேன். மறக்காமல் இன்றைக்கி நைட்டு 12 மணிக்குள்ளே நீங்கள் எதாக இருந்தாலும் கமெண்ட் பண்ணிங்க. ஸோ வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், பிடிக்கும் டிஸ்லைக் பண்ணுங்கள், யூஸ் தான் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ ஃபார் வாட்சிங்.